ஸோ இந்த கார் பற்றி ஆக்சுவலாக இது காரா பைக்கா ஸோ இது என்னது இல்லை ஆட்டோவா 3 வீல் இருக்கு இது பிராண்டட் T-Rex பிராண்ட் சொல்லி ஒரு வண்டி ஓப்பன் வண்டி தான் ஓகே ஆக்சுவலி இது ஒரிஜினல் ஓப்பன் தான் ஃபுல் இதெல்லாம் நம்ம மாடிஃபை பண்ணி ஓ ஓகே ஃபுல்லாக ஓப்பன் தான் இந்த வண்டி இந்த மாதிரி டோர் ஒன்றும் இல்லை ஃபுல்லாக ஓப்பன் இருக்குது ஓகே நம்ம இதெல்லாம் ஃபைபரில் பண்ணி ஓ முன்னாடி இது ஸ்மால் ஆங்கிள் தான் இருக்குது இதெல்லாம் நம்ம ஃபுல் மாடிஃபை பண்ணி ஃபைபரில் இது போட்டு கிளாஸ் போட்டு இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகலாம் வா ஸோ ஹைட்ராலிக் சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கீங்க இதோ ஓகே காய்ஸ் வேறு லெவலாக இருக்குது இதில் ஆக்சுவலாக இதில் உள்ளே எப்படி உட்காருவாங்க கொஞ்சம் கஷ்டம் சின்ன மட்டும் தான் போகும் ஆக்சுவலாக இதில் காய்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது பட் ஒரு ரொம்ப குண்டாக இருந்தாங்கனால உள்ளே போக கம்ஃபர்டபுளாக இருக்காது பட் இது ஓட்டுறதும் ஆக்சுவலாக இது எப்படி ஆப்ரேட் எப்படி பண்ணுறாங்க